நான் உங்கள் தேவதக்ஷன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் டூ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாய், இந்த கெண்டால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போத்தீஸில் நேற்று போய் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமேட்டு இந்த டாலு, அப்புறமேட்டு இந்த ராமர் டால் வாங்கிட்டு வந்திருந்தோம். நேற்று தீபாவளி பர்சேஜ் போயிருந்தோம், ஷாப்பிங் போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த 2 டால்ஸ் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா மிலிட்ரி மேன் ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ராமர்லேயே இன்னொன்று ஒன்று வச்சுருந்தாங்க. அது நான் 2 வாங்கலை. இந்த ராமர், அப்புறமேட்டு இந்த யாருன்னு தெரியல, இது நார்மல் கென்னு, இதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். சரி வாங்க நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா 1 டால், அதாவது ராமர் டால் பிரிச்சிட்டோம். இங்கே கீழே ஒரு அட்டை மட்டும் இருக்குது, அதை மட்டும் பிரிக்கணும். நம்ம பிரிச்சிடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா டால் பிரிச்சாச்சு. இங்கே பாருங்க கைஸ், இதையும் குத்திருக்காங்க. இருங்க நம்ம எடுக்கலாம். கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பிரிச்சாச்சு. அம்பு கொடுத்துருந்தாங்களா, அம்பும் வில்லும் தனித்தனியாக வந்துருச்சு கைஸ். என்னால் கழட்டவே முடியல. அதனால் நூலும் அப்படி, அம்போட நூல் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நம்ம அம்பு வில்லெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே ஓரமாக வச்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த கெண்டால் ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த வில்லம்போட வில்லோட இந்த கையே அவுந்துக்குச்சு. எப்படி நம்ம அன்பாக்ஸ் பண்ணும்போது அப்படியே வந்துச்சு. இதை எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. அதனால் நான் வீடியோலேருந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். இதிலேருந்து எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப பாடுபட்டோம். சரி, அதுக்கப்புறமேட்டு எடுத்துட்டேன். இதுதான் பார்த்திங்கன்னா ஃபேஸு. இதுதான் ஃபேஸ் எப்படி இருக்குது. இது ஃபுல்லாக அவங்களே போட்டது. இங்கே ஸ்லிப்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை நம்ம கழட்ட முடியாது. செவிக்கு போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. நம்ம நிற்க வச்சும் பார்க்கலாம். சரி கைஸ், நான் ரொம்ப மேலே கொண்டு காமிச்சிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க மண்டையில். இங்கே செயின் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த செயினோட பேர் என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நம்ம நெக்ஸ்ட் டால் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த டாலை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓகே, இந்த டாலை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இந்த கென் டாலை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இது பார்த்தா ஷாருக் கான் மாதிரியே இல்லை. சரி வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த ராலி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். பட்டன் இருக்கே உள்ளே போடலாம் தெரியுதுன்னு பார்த்தா உள்ளே பாருங்கள் பட்டன் இன்சைட் பண்ணுறதுக்கு இதுவே இல்லை. அதனால சொல்லிட்டு இப்படியே தான் இருக்குன்னு நினச்சிட்டேன். இப்படி தான் இருக்கும். சரி, இந்த ஃபேஸ் பார்த்தா வந்து ஷாருக் கான் மாதிரி இருக்குல்ல. சரி, உங்களுக்கு ஷாருக் கான் மாதிரி ஃபேஸ் தெரிஞ்சால் வந்து கமெண்ட்டில் வந்து ப்ளூ ஹார்ட் போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஷாருக் கான் மாதிரி தெரியல அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் காய்ஸ். நம்ம ரெண்டு கெண்டால்ஸையும் அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ராமர் ஒன்று, அப்புறமேட்டு இந்த நார்மல் கெண்டால் ஒன்று. ஓகே பாய் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஓகே பாய் காய்ஸ். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்மளோட தேவ் ஷார்ட்ஸ் அண்ட் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய்.